நார்த் இந்தியன் மீடியாஸில் சோஷியல் மீடியா எக்கோசிஸ்டமில் புல்டோசர் பாபான்னு ஒரு பாபாவை பற்றி திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவர் ஏதோ புதிதாக வந்திருக்கக்கூடிய சாமியாரோ அல்லது அவர் ஒரு புதுசாக கைலாஷா மாதிரி இன்னொரு ஊரையோ வாங்கிட்டு வரோம் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். அவர் நாடறிந்த ஒரு பெரிய அரசியல் தலைவர். இன்னும் சொல்லப்போனால் இந்த எலெக்ஷனில் பல எலெக்ஷனில் அவரை பற்றி பேசியிருக்கிறாங்க. அவருடைய ஆக்டிவிட்டீஸ்னால அவருக்கு புல்டோசரே பரிசாலாம் கொடுத்துருக்குறாங்க. அவரும் தன்னுடைய மிக முக்கியமான ஒரு தனக்கு ஒரு பாணியாக புல்டோசரை பயன்படுத்தியிருக்கிறார். அப்படி புல்டோசர் பாபா என்று வர்ணிக்கப்படுபவர் தான் உத்தரப்பிரதேசத்தினுடைய தற்போதைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய துறவையாக இருந்து அரசியல் தலைவராக மாறிய யோகி ஆதித்யநாத். அவரை ஏன் புல்டோசர் பாபான்னு சொல்றாங்கன்னா, தன்னை எதிர்க்கக்கூடியவர்களினுடைய இருப்பிடங்களை புல்டோசர் கொண்டு இடித்து தரைமட்டமாவது அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டைல். இப்போதையே அந்த பேர் மறுபடியும் சொல்றாங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் மறுபடியும் புல்டோசர் சத்தம் கேட்கிறது.